ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எந்த லொக்கேஷன் வந்திருக்கோம்னா TP சைட் டிபி என்ன சரவணன் கோட்டா டிபி கோட்டா அப்படின்ற ஒரு ஃபால்ஸு தான் வந்திருக்கோம். ஃபால்ஸ் முடியாது, ஒரு ட்ரெக்கிங் மாரி, நடந்து போகிற மாதிரி, காட்டில் நடந்து போகிற மாதிரி ஒரு ட்ரெக்கிங் போய் சொல்லிட்டு அருகிலாம் உள்ள இருக்கிறாங்க, போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே கோயில் ஒன்று இருக்குது, சிவன் கோயில், அப்படியே பார்த்துடலாம். நம்ம தலைக்கு வரும் இல்லை போகலாமா? எவ்வளோ தூரம் போகணும்? இப்போ ஈட்டாயிண்ணா நீங்கள் போய் வரதுக்குள்ள ஒன்றா கொஞ்சம் பக்கத்தில் ஒன்றா ஏரி மாதிரி இருக்குது, அங்கே குளிச்சுட்டு வரலாம். அங்கே தண்ணி இருக்குது. உள்ள கடைசி வரைக்கும் போகணுன்னா அது இப்போ லேட் ஆகி போட்டாங்க, நடக்கணும். ஒரு 40 மினிட்ஸ் மேலே நடக்கணும். மினிமம் ½ hour நடக்கணும். ½ hour நடக்கணுமா? அங்கே பக்கத்தில் ஏரி இருக்குது, இங்கே குளிச்சுட்டு வரலாம். ஃபுல்லாக தண்ணி தான். அந்த ஃபால்ஸுக்கு போகணுன்னா ஒரு அரை மணி நேரம் நடக்கும். இப்போ போக முடியாது தானே, இருட்டாயிடும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். ஓகே ப்ரோ, தேங்க்ஸ் ப்ரோ. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். இல்லைனா சரி, அப்படியே இந்த கோயில் அப்படியே பார்த்துடலாம். சிவன் கோயில் இருக்குது, நமக்கும் சிவனுக்கும் ஒரு கனெக்ஷன் ஒன்று இருக்குது. இங்கே போனாலும் சிவன் இருக்காரு, அப்படியே பார்த்துக்கலாம் இந்த கோயில். அப்படியே வாங்க. வண்டி வருவாங்க, பார்க்கிங் இங்கே கூட விடலாமா? இங்கேயும் பார்க்கிங் விடலாம். உள்ளே 1 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி எடுத்துகிட்டு போய், அது ஒரு 6 ஓடு தான், அங்கேயும் பார்க்கிங் விடலாமா? வாங்க, இதுதான் சிவன் கோயில். பார்த்து நந்தி பார்த்தீங்களா? நந்தி இது போடவே இல்லை, அசை போடவே இல்லை. எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா கிட்ட நந்தி அசை போடல. ஏன்னா கோயில் பார்த்தீங்கன்னா நந்தி நாக்கு வெளியே அசை போடுற மாதிரி இருக்கும். ஒரு ரைட் சைடு லெஃப்ட் சைடு அசை போடுற மாதிரி இருக்கும். இது அசை போடல. அப்படியே கோயில் அப்படியே பார்த்துக்கலாம். வந்தாச்சு. இதுதான் சிவன் கோயில். அந்த உள்ள மலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு கோயில் இருக்குது. பார்க்கிங்லாம் இதை விட சிவன் கோயில். கோயில் நல்லா இருக்குது. சிவன் இப்போ கிளியாக தெரியுது, நம்ம கரெக்டாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். சிவன் அந்த என்ட்ரன்ஸ்லேயே சிவன் கோயில் இருக்குது. அது அங்கே தான் பார்க்கிங் விட்டுட்டு அப்புறம் உள்ளே போகணும். இங்கே டைம் ஆகிடுச்சு, நாங்கள் வந்ததே மணி 4:15 ஆகிடுச்சு. உள்ளே போய் எவ்வளோ போக முடியுமோ போகிறோம். சரிங்களா? அப்படியே போகலாம். வந்து டைம் ஆகிடுச்சு. சரி கிளம்பலாம். நாங்கள் இதுக்காக உள்ளே போய் நான் அந்த பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? பாய். போய் மாட்டேண்ணா. சரி, அவர் சொன்னாங்க இல்லை வந்து லேட்டாக வந்துட்டோம். லேட்டாக வந்ததுன்னா என்ன சொல்கிறது, 4:45 ஆகிடுச்சு. அப்புறம் போனது லேட்டுனாங்க, வண்டி எடுத்துன்னு போய்ட்டு சொன்னாங்க. சரி தான் பைக்கில் அப்படியே 1 கிலோமீட்டர் உள்ளே போகணுன்னாங்க. சரி சொல்லிட்டு பைக்கில் உள்ளே போயிட்டு எவ்வளோ இது பண்ண முடியும், லேட்டாக வந்துட்டோம். சீக்கிரமாக இருந்ததுன்னா உள்ளே இது பண்ணிருக்கான். ஓடே இல்லையா? ஓடே கிடையாது, பைக்கு போகணும்னு சொல்லிட்டான். அந்த டைம் வேறு ஆகிடும். டைம் ஆகிடும்னால தான் வண்டி எடுத்து வராங்க. ஸ்டே வந்து சரி வரல. ஓகே, ஓரளவு போக மட்டும் போகலாம். சரி, ரொம்ப கஷ்டம். ஏரி லேக் செந்தில் போகலாம். கேட்கலாம் மாட்டேன். இந்த பக்கம் போகலாமா? எவ்வளோ தூரம்? ஆனால் ரொம்ப பைக்கு அங்கே விட்டு தான் பெட்ரு எனக்கு தெரிஞ்சு. தான் இங்கே விடுதுன்னா நம்ம கோயிலாண்ட விட்டுறது தான் பெட்ரு எனக்கு தெரியுது. எதுக்கு சொல்கிறேன்னா பைக்கு ரொம்ப கஷ்டம். கோயிலாண்ட ஒரு சரி லேட்டாக கூட. சென்ட்ரல் ஒரு கோயில் ஒன்று இருக்கியா தண்ணியில்?
மலையே வேறு லெவலில் இருக்கியா? கோயில் தெரியுதா? தூரத்தில் தெரியுது. கோயில் தான் தூரத்தில் தெரியுது. கோயில் தான் தண்ணியில் சொல்ல தான் இதில் இது பண்ணுவாங்கண்ணா. நல்லா இருக்கு. சைடு பள்ளத்தாக்கையா? சரி பள்ளத்தாக்கு பள்ளத்தாக்கு ஒரு சைடு இது. இது பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. சொன்ன கோயில் அதானே? அந்த கோயில் சன்ரைஸ் ஆகுது. இறங்க அடு. ஓகே, வண்டி விட்டாச்சு. வண்டி அங்கே தான் விட்டுருக்கேன். அங்கேருந்து பார்க் பண்ண நாளைக்கு ஆகுது தெரியும். ஆனால் அது லேட் ஆகிடுச்சு. அதனால் வண்டி உள்ளே வந்து இது பண்ணியிருக்கேன். இப்போது இதான் இங்கே தான் இந்த ஏரி தான் என்ட்ரன்ஸு. ஏரி இது சன்லைட் ஆக போகுது. எதுங்களா சன்லைட் ஆக போகுது. எப்போ இருந்தாலும் நம்ம சன்லைட்டுக்கு தான் வரோம். சன்லைட் தான் போகிறோம். ஓகே, இதான் போகிற வழி. நம்ம அப்படியே ஃப்ளைட்டாக போவோம். வாங்க அப்படியே போகலாம். ஏறுது பஸ் மேலே நல்லா இருக்குல்ல அந்த சன்லைட் மழை. அப்படியே அந்த கோயில் தெரியுதா? சென்டரில் கோயில் தெரியுதா? சென்டரில் ஒரு கோயில் சின்னதா. அது கீழே இறங்கணும். கீழே இறங்கிட்டு கொஞ்சம் ரிஸ்க்குன்னு தோணுது. சென்டரில் நல்லா இருக்கு அந்த கோயில். இந்த ஆறு நடுவில் ஒரு கோயில் இருக்குது. முடிஞ்சிடுச்சு. அது முடிஞ்சிட்டுல? ஆமாம், இங்கே இருக்குது. சரி வாங்க போகலாம். சீக்கிரம் வரணும். காடு தான் சரணா இருக்குது. ஃபுல் காடு, ஃபாரஸ்ட்டு. எதுவுமே தெரியல. இருக்குது. சீக்கிரம் போய் கீழே வந்துடலாம். டைம் பார்த்தா டைம் ஆகுது. டைம் 4:45. 4:45 ஆகுது. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 1/2 hour தான் நம்மளுக்கு டைமிங் இருக்குது இல்லை? அதுக்குள்ளே நம்ம போயிட்டு 1 ரிட்டர்ன் ஆகும். ஆனால் இங்கே சன்லைட் இல்லைன்னா அந்த ரோடு ஃபுல்லாகவே இருட்டாக இருக்கும். லைட்டிங் இல்லை பற்றியா எங்கேயுமே? இதே போல் கட்டி இருக்கு. ஓ, உண்மையாக சொல்கிறேன். பசங்க கூடலாம் வந்தால் வேறு லெவலில் ஃபன் பண்ணலாம் நம்ம. ஆனால் நிறையா பேர் வரணும் இல்லை? நிறைய பேர் தான். ஒரு 6 பேர், ஒரு 5 பேர் இருந்தால் ஜாலியாக ஃபன் பண்ணலாம். இப்போ தெரியுது அந்த கோயில் கரெக்டாக தெரியுதா? இப்போ தெரியுது. இப்போ கரெக்டாக தெரியுது. எனக்கு கோயில் கரெக்டாக தெரியுது நினைக்கிறேன். கோயிலில் தெரியுதுல்ல? கோயில் சன்செட்டுக்கு ஒரு மாதிரி தான் மங்களாக தெரியுது. தண்ணி இருக்கியா? தண்ணி செம்மையாக இருக்கியா? பைக்கில் சென்டரில் கோயில் இருக்கா? அது பாதி மொழி இருக்குல்ல? பாதி மொழி. ஓகே, அந்த கோயில் சொன்னல, அந்த தண்ணியில் கோயில் சின்ன தெரியுது. சன்லைட்டு ரெண்டும் பாருங்களேன், அழகாக இருக்குது. மலையிலேருந்து அப்படியே சன்னிதாக வருது. சரி வாங்க போ, டைம் ஆகுது. அப்படியே கிளம்பி லேட்டாக வந்துட்டோம். இல்லைனா ஒரு தீர்மானம் இருந்தால் கொஞ்சம் எல்லாத்தையும் கார் பண்ணிக்கலாம். லேட்டாக வந்துட்டோம். ஓகே ஓகே. யாருமே இல்லை. நம்ம போகிற இடத்துல யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. அவரும் நம்ம போகிற இடத்துக்கு யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க. காடு தான். யாருமே இல்லையா? சுற்றினும் அங்கே ஒரு ரேடு கேட்டல, நம்ம சுற்றினுமா? மலையை சுற்றணுமா? ரோடு சுற்றணுமா? அப்படிதான் நினைக்கிறேன். உள்ளே வழி இருக்காது. ஆனால் பக்கம் பயங்கரமான காடாக இருக்குது. கால்தடம் தெரியுது. என்ன கால்தடம் தெரியுது? நீ யாரையா பயமுத்துற? தரோனா இல்லை தரோனா யாருமே இல்லை. ஒரு இது பயம் இருக்கும்ல. அங்கே பாரு, சைடில் எதுவுமே இல்லை. பார்த்து தனியாக வரது ரிஸ்க்கு. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நல்லா இருக்கேன். சென்டரில் பாதி அந்த கோயிலே பாதி இதுவாக இருக்குன்னா அப்போ அந்த இவ்வளோ ஆழமாக இருக்கும் பாரு. இந்த ஆறு இதுக்கப்புறம் வழி இல்லையே. இதுக்கப்புறம் வழி இல்லையே. இதுக்கப்புறம் வழி இல்லையே. இதுக்கப்புறம் வழி இல்லை சார்.
இருக்கா? பார்க்குறேன். இருக்கு இருக்கா? இருக்கு. வாங்க செல்லு விடுங்க, ஏறிடுறேன். இப்படி நாத்துறேன், ஏறிடுறேன். வாங்க கை விட்டுமா? அப்படியே வாங்க போகலாம். பாத்தியா குப்பை? மாட்டோட கால் மாட்டு கால் படுமா? பயம் இருக்கும்ல. ஓகே வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். அதோட ஐயோ சன்லைட் வேறு லெவலில் இருக்கியா? வேறு லெவலில் இருக்கு. பாருங்க யாருமே இல்லை, யாருமே இல்லை. அப்படியே வருது, யாருமே இல்லை. இதுதான் வழின்னு நினைக்கிறேன். இல்லை அது கீழே இறங்கணும்ல, அது இறங்கக்கூடாது. இப்படிதான் வழின்னு நினைக்கிறேன். மொத்தடி பாதையாக போகுது. கீழே இறங்கி போய்ட்டு மொத்தடி பாதையாக போயிடுது. ஆமாம் சார், என்ன சொன்னாங்க? ஆக்சுவலாக 5 ஆயிடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளோ தூரம் போயிட்டு அந்த அருவியை காட்ட முடியுமோ காட்டிடுறேன். நான் கொஞ்சம் லேட்டாக பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காக தான் அந்த ரிஸ்க் எடுக்கிறோம். இல்லை நாங்கள் அப்படியே கிளம்பியிருப்போம். உண்மையாலுமே டைம் வேணா ஆயிடுச்சு. ஏன்னா பாதி தள்ளி வந்துட்டு அப்புறம் வந்து சரியாக அவங்க காட்டலைன்னா அதுலேயே கமெண்ட் பண்ணுவீங்க, வந்து சரியாக காட்டவே இல்லையே நாகராஜன் சொல்லிட்டு சொல்லுவீங்க. அதனால தான் டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5:15. சன்லைட் வேறு போயிட்டே இருக்குது. இவ்வளோ கவர் பண்ணிக்கும், இவ்வளோ கவர் பண்ணி காட்டுறேன். நான் உண்மையாக சொல்கிறேன், நல்லா இருக்குது இடம். ப்ளேஸ் சூப்பராக இருக்குது. அதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஜாலியாக. கிட்டத்தட்ட இந்த பாதையிலே ஒரு 1/2 ஹவருக்கு மேலே 40 மினிட்ஸ் நடக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் ரிஸ்க்கு தான், போகுது போய் போகிறதுக்கு உண்மையான ரிஸ்க்கு தான். நான் ரிஸ்க் எடுத்த மணி ரிஸ்க் எடுக்கிறேன். ஏன்னா சன்லைட் இருந்துச்சுன்னா ஜாலியாக இருக்கும். பாருங்க பார்த்தீங்களா, தின்னுட்டு அப்படியே போட்டால் இதுமாரி காட்டில் ஒரு பிளாஸ்டிக்லாம் போடுறோமே அப்படிலாம் கிடையாது. அப்படியே தின்னுட்டு அப்படியே போட வேண்டியது. ஏன் எடுத்து பாக்கெட்டில் வச்சு வெளியே போய் போட்டால் வேணும். இல்லை செருப்பு கரெக்டாக வேறு போய் வந்திருக்காங்க. இந்த இதாக நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு தப்பாக போயிட்டோம். ஆனால் அதுவும் நல்லா தான் இருக்குது. அந்த இதில் லொக்கேஷன் நல்லா தான் இருக்குது. சமைச்சு சாப்பிட்றதுக்கு அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். கவர் சாப்பிட்றது தின்னு அப்படியே போடுது. ஃபாஸ்ட்டாக நடக்கலாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக போய் சீக்கிரமாக காட்டணுன்றது தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லை இருட்டாகுது. இனிமேல் வரத்து ரிஸ்க் தான் நினைக்கிறேன். போயிட்டு எத்தனை வரது ரிஸ்க் தான் நினைக்கிறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். நல்லா இருக்காங்க எல்லாம். சூரியன் மறைஞ்சிச்சு, மலையில் மறைஞ்சிச்சா. எப்போ சன்லைட் படுறது ரொம்ப கஷ்டம். வாங்க வாங்க சீக்கிரம் போய் பார்த்துட்டு போயினே தான் இருந்தாங்க. போயிட்டு இருக்குல்ல, ரொம்ப தான் போகல, இதான் போயிட்டே இருக்கு. இந்த சைடு இது தான் இருக்குது. என்ன ஒரு பெனிஃபிட்னா பாதை இருக்குது இங்கே. வழி இருக்குது. வழி இருந்தாலும் பிரச்சனை இல்லாமல் போயிடும். 2 கிலோமீட்டர் சொன்னார் நடக்குது. 2 கிலோமீட்டர் சொன்னார்ல. 2 கிலோமீட்டர் சொன்னார் நடக்குது. ஏய் இன்னும் சனி மாட்டு சனி அது. கீழே இது ரிவர் போயினே இருக்குதுல்ல. அந்த இதுதான், அந்த அருவி தான் அது. நம்ம கீழே பார்த்தோம்ல, அதில் அருவி தான் அது. கீழே யாரு நல்லா இருந்தா இங்கேருந்து சூப்பராக இருந்தா. சன்லைட் சன்னும் போயிடுச்சு. சீக்கிரம் மணி 5 வரைக்கும் சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு அதை சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி காட்டிடுவேன். இல்லைன்னா பையன் ட்ராப் பண்ணிவிட்டு இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வசதி அவங்களுக்குள்ளே எடுத்து போடுவேன். நல்லா இருக்குல்ல, அது ஒரு காட்டில் நடந்து போகிறது வேறு லெவலில் தாங்க. சிட்டியில் இருந்து திடீர் காட்டில் ஒரு ஜம்மு நடந்து போகிறது வேறு லெவலில் இருக்குது. இதுவா இது கீழே போகுது, போகுது, ஆற்றுக்கு போகுது. ஆற்றுக்கு போதா இது? இல்லை போதுமா? அதெல்லாம் காப்பி காட்டுறேன், அதெல்லாம் காட்டுறேன்.
உண்மையாலுமே சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்தால் வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். இது 2 வழி போதே. இதுவா இல்லை, கால் தரம் எடுத்து போகலாமா? கால் தரம் இங்கே தெரியுது. இங்கே தெரியுது. காட்டில் மாட்டிக்கணும் உண்மையுமே, வழி இல்லையே சரவணன். வழி இல்லை சரவணன். வழி எங்கே போக்குமா? வேறு லெவலில் வித்தியாசம். வியூ பார்த்தியா? ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியலையே. பயமாக தான் இருக்குது. நானும் சரவணன் தான் போகிறோம். இருந்தால் 2 பேர் இருந்தாலும் பயமாக தான் இருக்குது. இது வேறு வழி நினைக்கிறேன் சரவணன். வழி இல்லை சரவணன். வேறு வழி நினைக்கிறேன். இல்லையே, வழி இல்லையே. யார் போனாலும் தெரியல. யாரும் தெரியலையே. காடையில் தெரிஞ்சு ஒன்றா போன மாதிரி. 2 சைடு பாருங்க, யாருமே இல்லை. மொத்த அடி பாதை கூட தெரியலையே. இப்போ சரவணா வெயில் சரவணா, இது வெயில் சரவணா, இது அந்த மாதிரி தான் போனீங்க. அப்படியா? ஆமாம். போ டைம் கரெக்டாக இங்கேருந்து போகணும். ரொம்ப ஒத்தடி தான் பார்த்து இதான் எவ்வளோ கீழே போதோ? கீழே தான் வீட்டு வைங்க. இல்லை அது ஜாயின் வருது. சேம் ஜாயின் ஆகுது. ஒரே ரோட்டு. அங்கே ஒரு இது கட்டாச்சுல. அது ஜாயின் ஆகுது. ஆக்சுவலாக இந்த மலையிலே தான் வரும்னு நினைக்கிறேன். இல்லை அந்த ஃபால்ஸு. ஆமாம், இந்த மலையில் தான் ஃபால்ஸ் வருவீங்க. அது இல்லை, ஸ்தானம்லாம் பார்க்கறது பயமாக வராது. யானை ஸ்தானமாக இதெல்லாம். பார்த்தியா வேற லெவல்லையா? பகலில் வந்ததுன்னா வேற லெவல் பண்ணிருக்கலாம். எப்பவுமே என்ன சொல்லுவோம், இந்த செட் நம்ம டைம் பாரு 5, 4 அதுவும் செட் ஆகுது. சவுண்டு டீ சவுண்டு, இது சவுண்டு இருக்குல்ல, அந்த காட்டில் போகிற சவுண்டே வேறு லெவல். எப்போ யார் கண்ணுக்கு ஃபால்ஸ் தெரியும்? 2 பேர் தான் வந்திருக்கோம். என்ன வந்து சரவணன், வேறு யாருமே இல்லை. இங்கே ஒரு பக்கம் பைக் அங்கே தனியாக நிற்கிது. அதுவும் இல்லை, பைக்கில் தான் வந்தோம். 1 கிலோமீட்டர் வந்துருக்கோம். மான் கரையத்தை தான் இருக்கு போகணும்னா ரிட்டனு. மான் கரத்தை தான். ஆமாம், மான் கரத்தை மீன் வந்து அவர் ஏதோ மான் கரத்தை சொல்கிறாங்க. ரன்னிங்கில் போயின்னு சொல்கிறாரு. ஆமாம் சார், நான் கடை ரன்னிங் தான் போகணும். மணி இப்போ 5 ஆயிடுச்சுன்னா பொழுது முடிஞ்சு போயிடணும். ரொம்ப ஒரு சில்னஸ் ஃபீலிங் இருக்குல்ல, நம்ம ரொம்ப சில் ஆயிடுச்சு உடம்பு. ஆமாம், ரொம்ப சில் ஆயிடுச்சு. மழை ரொம்ப ஹைட் ஆயிடுச்சு. மழை வேறு ஆகிடும். மழை ஏற்றோங்க. மழை ஏறி இறங்கியிருக்கோம். இறங்கிருக்குமா? ஆமாம். சவுண்டுதா அந்த பூச்சவுண்டு? ஆமாம். இன்னும் இருட்டாயிடுச்சு. எனக்கு இதுக்கப்புறம் ரிஸ்க்கு தான் தோணுது. சரிங்களா, ரிஸ்க்குன்னு தோணுது. இதுக்கப்புறம் போகிறது சரி, கிட்ட இருந்து போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆகிறேன். ஏன்னா அது உண்மையிலுமே ரிஸ்க்கு தான். வெளிச்சம் இல்லை. வேற லெவலில் இருக்கியா? சத்தியமாக சொல்கிறேன், வேறு லெவலில் இடம் இருக்குது. ஃபால்ஸ் நேர் வந்துட்டோம். சவுண்டு கேட்குது. இதுதான் ஃபால்ஸ் வந்துட்டேன். நீங்கள் அப்படியே காட்டிட்டு ஆமாம், அது கீழே ஒரு இடம் போகுது. ஒட்டை சிறுது வந்துட்டோம். உங்களுக்கு ஃபால்ஸ் சவுண்ட் கேட்குதா? ஃபால்ஸ் சவுண்டில் அருவி போகிற சவுண்ட் கேட்குதா? ஃபால்ஸா அருவியான்னு தெரில. அருவி தான். பார்த்தீங்களா இங்கே எவ்வளோ குப்பை, எவ்வளோ சமைச்சு சாப்பிட்டு போட்டு இது பண்ணியிருக்காங்க, சமைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம எப்படி போகணும்? இப்படி தான் போகணும் நம்ம. இதில் இறங்கி காலை நம்ம இந்த கால் நினைச்சிருக்கோம். வேற லெவலில் இருக்கியா? பண் இன்னும் தண்ணி தம்மிச்சுன்னு வேற லெவல். நல்லா பக்காவாக இருக்கு. நல்லா இருக்கு. அப்படியே தண்ணி
தரணம் நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, ரெஸ்ட் வாங்க, ரெஸ்ட் வாங்க. வேறு லெவலில் இருக்குது உண்மையாலுமே. ஆனால் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், நல்லா இருக்குது இடம். நாங்கள் லேட்டாக வந்துட்டோம், நைட்டு டைம் ஆகிடுச்சு. அதான் கரெக்டாக மணி இப்போது 5:45 5:48 காடு 45 5 நமக்கு ஆகுது. ஹாய் வாங்க, இதுதான் சரவணன் பாருங்கள். ஓ வேறு லெவலில் இல்லையா? கொஞ்சம் சீக்கிரமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெளிச்சத்தை காட்டியிருக்கும். நல்லா இருக்கு. மீன்லாம் அப்படியே ஓடு தரேண்ணா. தண்ணி சூப்பர் டேஸ்ட். உண்மையாலுமே தண்ணி செம்ம டேஸ்ட்டு, வேற லெவல் டேஸ்ட் தண்ணி. அப்படியே இந்த இங்கேருந்து அப்படியே அந்த வியூவை காட்டுற அப்படி பாருங்களேன். சரவணன் உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் தடா ஃபால்ஸ் ட்ரை பண்ணுறதை விட, சரவணனை சொல்கிறேன், தடா ஃபால்ஸ் ட்ரை பண்ணுறதை விட இது ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா உண்மையுமே நல்லா இருக்கு. ஓ அவ்வளோ ஆழமா இல்லை? சரி அப்படியே இப்போ அந்த வியூ மட்டும் காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே அது ஒரு நிமிஷம் அந்த வியூ மட்டும் காட்டுறேன். ஏன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இதுதா வேறு லெவலா செம்ம. உண்மையாலுமே செம்ம இது நல்லா இருக்குது. ஒரு நிமிஷம் நான் கட் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் அப் காட்டுறேன். தண்ணி இறங்கிடுறேன். போகலாமா? சரி அப்படியே பாடுறேங்க. பாருங்கள் அந்த அருவி வருதா, அப்படியே வருதா கீழே அப்படியே எப்படி காடு வேறு லெவலில் காடு. அதுங்க தண்ணி பளிச்சுன்னு இருக்குங்க, அப்படியே பளிச்சுன்னு இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சரி அப்படியே நான் அப்படியே ஃப்ரெண்டில் அப்படியே அந்த அதுதான் இன்னொரு வழி, அந்த வழி தான். நான் அப்படியே போய் காட்டுறேன், என்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஒரு சரிங்க. பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு உள்ள காட்டு உள்ளா அந்த டிபி கோணா அந்த இதில் டிபி கோட்டா ரைட் கரெக்டாக கிடக்குது. டிபி கோட்டா அந்த வந்துருக்கும். வேறு லெவல் இருக்கா? அப்படியே ஹாலிவுட் படத்தில் அர்னால்டு வருவார்ல, ஆந்திரத்தில் வருவார்ல, இந்த மலையை காட்டி போட சொல்லிட்டு அதோட ஹாலிவுட் லெவல்லாம் ஆடா நம்ம இந்த படத்தில் ஜெயமணி படத்தில் ஒரு படத்தில் பேராண்மை பேராண்மை படத்தில் காட்டு வரல, அது மாரி காட்டு வருது. எல்லாரும் சரி ஓகே, நம்ம அங்கே போகலாம். அப்படியே போகலாம், பேக் எடுத்துக்கலாம். டைம் வச்சுருந்தேன். போ சீக்கிரம் போ. வந்தது எதுவும் நோக்கமோ அதை முடிச்சுட்டு போயிடுவோம். கரெக்ட். வந்தது எல்லோரும் காட்டி நீங்களும் வரணுன்றதை நாங்கள் இது பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு வந்து ஃபன் பண்ணலாம், ஜாலியாக இருக்குது. மோஸ்ட்லி நம்ம எங்கேயாவது போனாலே த்ரில்லிங் ஆகிடுதியா? நல்லா இருக்குது ஒன்றும் டைமு. ஆனால் ஆக்சுவலாக அங்கே சொன்னாங்க இந்த டைமில் நீங்கள் போகாதீங்கன்ட்டு. கண்டிப்பாக அவங்க சொன்னாங்க இந்த டைம் நீங்கள் போகாதீங்க சொன்னாங்க. பட் இருந்தாலும் உள்ளே வந்துட்டு நீங்கள் கூட காட்டலன்னா கொஞ்சம் மனசு எனக்கே ஃபீலாக இருக்குது. ஆக்சுவலாக இன்னொரு இடத்துல ஒரு சவுண்டு கேட்குது. அந்த இடம் ஃபால்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இங்கே ஃபால்ஸ் இல்லை, ஃபால்ஸ் எல்லாரும் நல்லா இருக்குதா? பார்த்து ஃபுல்லாகவே தெளிவாக இருக்குது வாட்டர். தெளிவாக இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒரு காட்டு உள்ள ஓ வேற லெவல் இருக்குடா. கண்டிப்பாக சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரமாக இருந்ததுன்னு வச்சுக்கேன், உண்மையுமே வேற லெவல் இருக்குது. அப்படியே ஒரு சுற்றி அப்படியே ஒரு 360 எடுங்க, அப்படியே பாரு வேற லெவலில் இருக்கும். அப்படியே சரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் எனக்கு இந்த வீடியோவை. சரி நம்ம முடிச்சு டைம் ஆயிடுச்சு, மணி 6 ஆயிருக்கும், ஆல்மோஸ்ட் 6 ஆயிருக்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நான் கண்டிப்பாக இந்த இடம் பிடிச்சிருக்கோம், நீங்கள் கவர் பண்ணிட்டேன். நான் டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் பல கவர் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குது. சரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். நான் டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேன். ஓகே பாய். ஓடி டைம் ஆயிடுச்சு, எதாவது ஓடி வந்தேன். பார்த்தீங்கன்னா இருட்டாகுதுன்ட்டு காட்டில் ஓடிது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு டைம் மணியா 6 ஆயிடுச்சு. இங்கே மூச்சு பயமாக எல்லாம் ஓடி வந்ததில்ல, ஆனால் தெரியாதுல்ல நைட்டில்
எந்த விலங்கு வரும் தெரியாதுல்ல.